अस्सलाम वालेकुम இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி வீடியோ ஹைதராபாதி பக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்ங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்ட நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ள போகலாம். அடுப்புல கடாய் வச்சிட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டு 2 போர்ஷனா நான் ஆனியனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறேன். ஃப்ரைட் ஆனியன் ரெடி ஆயிருச்சு. இப்போ அதே எண்ணெயில் கார்னிஷிங் காண்டி கொஞ்சமாக கேஷ்யூஸை நான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். சிக்கனை மேரினேட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒரு பேனில் மேரினேட் பண்ணுற சிக்கன் அது கூட ஆனியன் ஃப்ரை பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த ஆயில் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு சிக்கன் வேகிறதுக்கு அளவான தண்ணி ஊற்றி சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கரலாம். அது பக்கத்துலேயே அரிசி வேக வைக்க தண்ணி பாயில் ஆகிட்டுருக்கு. இப்போது அந்த பாயில் ஆகிற தண்ணி கூட ஒரு பே லீஃப், 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவு சாஜீரா, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது கொதி வர வரைக்கும் நம்ம வைப்போம். பாயில் ஆகிட்டு இருக்கிற அந்த தண்ணியில் அரிசியை நம்ம சேர்த்துடலாம். அரிசி நல்லா பாயில் ஆகட்டும். அந்த பிரியாணிக்குள்ள சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போது அரிசி அங்கே ஹாஃப் குக் ஆகிட்டு இருக்கும் போதே இதில் எடுத்து நம்ம ஒரு லேயர் போட்டுடலாம். இந்த மாதிரி தான் ரெஸ்டாரண்ட்லாம் செய்கிறாங்க. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் ஒரு லேயர் போட்டதுக்கப்புறம் முக்காப்பதம் வெந்த அரிசி மிச்சம் இருக்கு இல்லையா, அதை நான் ஃபுல்லாக ஸ்ட்ரைன் பண்ணிவிட்டு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு ஃப்ரைட் ஆனியனை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கேஷ்யூஸ், அப்புறம் கொஞ்சமாக புதினா. இப்போது நான் 2 டேபிள் ஸ்பூன் மில்கில் கொஞ்சமாக சாஃப்ரான் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கரலாம். இப்போது இதுக்கடியில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் நான் நல்லா டைப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் 25 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்க போகிறேன். 25 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், ஹைதராபாதி பக்கி சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.